So hello guys, எல்லாத்துக்கும் வணக்கம் and hope you all are doing great. So இன்னைக்கு வந்துட்டு டே 2 இங்கே பாலியில் அண்ட் இன்றைக்கும் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் நம்ம வந்து பண்ண போகிறோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு கேவ் வாட்டர் ஃபால்க்கு வந்து போக போகிறோம். அது டுக்காட் கெப்பங் வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாட்டர் ஃபால் போயிட்டு அப்புறம் ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்கும் வந்துட்டு போக போகிறோம். அண்ட் ஆக்சுவலி வந்துட்டு இன்றைக்கி பிளான் என்னென்னா வந்து மவுண்ட் பட்டூரோடைய ஒரு ட்ரெக்கிங் வந்து போக வேண்டியது. ஸோ அதுக்கு வந்து 2 o'clock மார்னிங் வந்து எந்திரிச்சு நம்ம ஒரு 3 hours வந்து ட்ராவல் பண்ணி சன்ரைஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. பட் அது ஆக்சுவலி அந்த மவுண்டன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ட்ரெக்கிங் வந்து போய் யூஸ் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு லெஷராக வந்துட்டு எந்திரிச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அண்ட் ஒரு 9 o'clock அந்த மாதிரி நம்ம இந்த வாட்டர் ஃபால் இந்த ஹாட் ஸ்ப்ரிங்குக்கு வந்து போக போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடலாங்க. ஸோ எஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே டோயா தேவஸ்யா ஹாட் ஸ்ப்ரிங்குக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இது ஆக்சுவலி வந்துட்டு ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குங்க. நம்ம உள்ளே போய் நிறைய வந்து பார்ப்போம். இங்கே வந்துட்டு அந்த ஸ்பா அதெல்லாமே இருக்குது. அண்ட் ஒரு சிமிலர் டு ஒரு வாட்டர் பார்க் தீமில் தான் உங்களுக்கு வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ அங்கேயும் உங்களுக்கு வந்துட்டு பூல் சைடில் ரெஸ்டாரண்ட் அண்ட் பார் இருக்குது. அண்ட் இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 2.5 hours ஆயிடுச்சுங்க நம்ம உபூடாஷி நம்மளுடைய ஹோட்டல்லேருந்து இங்கே வர்றதுக்கு. அண்ட் இங்கே முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த வாட்டர் ஃபால் வந்து போக போகிறோம். ஸோ இங்கே என்ட்ரி டிக்கெட்லாம் வந்துட்டு அப்பா வாங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த என்ட்ரி டிக்கெட்டுடைய அந்த ப்ரைஸும் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ அந்த கிளிப்பிங் வந்து காமிக்கிறேன் நான். ஸோ அது எல்லாமே வந்துட்டு இன்க்ளூஷன்ஸு. அண்ட் அது இல்லாமல் ஃபுட்டு வந்து நம்ம அடிஷ்னலாக வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குங்க இங்கே ரெஸ்டாரண்ட்டில். ஸோ நம்ம வந்துட்டு அந்த டிக்கெட்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம பூல்குள்ளே இறங்கிடலாம். ஸோ இங்கே இந்த ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக ஒரு 15 பூல்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு சின்ன சின்னதாக அந்த ஸ்ப்ரிங் டைப்பில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இப்போது நம்ம ஒரு பூலில் தான் இருக்கிறோம். அண்ட் இங்கே ஸ்விம் பண்ணியாச்சு. நம்ம ஸ்விம் பண்ணிட்டு எல்லா பூலுமே நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டர் ஸ்லைட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்துட்டு ஃபன் பண்ணலாம் நம்ம அதில் போய். ஓகேண்ணா எல்லா பூல்லையுமே நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணியாச்சு. லைக் இது பார்த்திங்கன்னா வந்து மேமத் பூலு. ஸோ இது எல்லாமே வந்து ஹீட்டட் பூல், அப்புறம் கூல்டு பூல் அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒலிம்பிக் சைஸ் பூலு, அது இல்லாமல் வாட்டர் ஸ்லைடு, அது எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஒரு அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து போக போகிறோம், அந்த மவுண்ட் பட்டூர். ஸோ மவுண்ட் பட்டூர்ன்றது அந்த ஒரு ஆக்டிவ் வல்கனோ இருக்குது பாலியில். ஸோ ஈவன் 1 yearக்கு முன்னாடி தான் வந்துட்டு எரப்ஷனும் வந்து நடந்துச்சு. ஸோ கான்ஸ்டண்ட்டாக வந்துட்டு எரப்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஆக்டிவ் வல்கனோ தான் அந்த மவுண்ட் பட்டூர் இது. ஸோ அங்கேயே நம்ம வந்துட்டு போய் வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். இன்ஃபேக்ட் வர வழியிலேயே வந்து நிறைய அந்த வல்கன் எரப்ட் ஆகி அந்த லாவா வெளியே வரும்ல. ஸோ அந்த லாவா வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கூல்டவுன் ஆனோடனே அந்த ராக் ஃபார்மேஷன் வரும். ஸோ அந்த ராக் ஃபார்மேஷனே வந்துட்டு நிறைய வந்து நம்ம வரும்போது ரோட்லலாம் வந்து பார்த்தோங்க.
ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு வந்து இப்போ போகும்போது வந்து வழியில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த வியூ பாயிண்ட் போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த கேவ் வாட்டர் ஃபால்க்கு வந்து போகலாங்க. மண்ணெல்லாம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா வந்து வல்கனோ எரப்ஷன் தான். ஸோ இந்த வல்கனோ எரப்ட் ஆகி அந்த மேக்மா அப்படியே வெளியே வந்து கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அந்த ராக் ஃபார்மேஷன் ஆகும்ல. ஸோ இந்த ராக் ஃபார்மேஷன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கருகருன்ட்டு வந்து ராக் மாறிடும். ஸோ இது ஃபுல்லாமே வந்துட்டு அந்த எரப்ஷன் ஆகி வந்தது தாங்க. அண்ட் ஆல்சோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலி அங்கே ஆர்கியோலஜிக்கல் சைட்டுமே இருக்குது. ஸோ அந்த மண் வந்து ரிசர்ச் பண்ணிட்டுருக்குறாங்க. ஆர்கியோலஜிக்கல் சைட். ஆமாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மவுண்ட் பட்டூரில் தான் இருக்கிறோம். ஆக்சுவலி அந்த மவுண்ட் பட்டூரோடைய அந்த வியூ பாயிண்ட் இது எனக்கு இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் அந்த மவுண்ட் பட்டூர். அண்ட் இது ஆக்சுவலி ஒரு ஆக்டிவ் வல்கேனோ. இன்ஃபேக்ட் வந்து 1 இயர்க்கு முன்னாடி கூட எரப்ஷன் வந்துச்சு. அண்ட் அவங்களுக்கு அந்த பின்னாடி பார்த்தீங்கனாலே அந்த பிளாக் அந்த ராக் ஃபார்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்துட்டு இப்போ கரண்ட்டாக ஆக்டிவாக இருக்குது. அண்ட் இங்கே பின்னாடி அவங்களுக்கு வந்து அந்த வியூ பாயிண்ட் கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டும் இருக்குங்க. ஸோ நம்ம வந்துட்டு இங்கே ஃபுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த கேவ் வாட்டர் ஃபால்க்கு வந்து போகலாங்க. இன்ஃபேக்ட் இங்கே வந்துட்டு இந்த கிளாஸ் பிரிட்ஜில் தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன் நான். ஸோ இந்த கிளாஸ் பிரிட்ஜில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்பாட்டு. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு உள்ளே போய் லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு வாட்டர் ஃபால் போகலாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலி இந்தோனேஷியனுடைய குசின். அண்ட் இந்தோனேஷியன் குசினில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ரைஸு நூடுல்ஸ் அதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த சிக்கன் டிஷ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலி ஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு அந்த சிக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்துட்டு ரொம்பவே டெலிஷியஸாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இந்த டோட்டலாக இருக்கிற எல்லா டிஷ்லையுமே வந்துட்டு என்னுடைய ஃபேவரட்னா வந்துட்டு இந்த சிக்கன் தான் சொல்லுவேன். அண்ட் ஆல்சோ இன்னொன்று வந்து இங்கே வச்சுருக்காங்க, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெசர்ட்டு. ஸோ இது வந்து ஆக்சுவலி இது பிளாக் ரைஸ் புட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்துட்டு பாயாசம் இருக்குல்ல, அது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். பட் அதுவே வந்துட்டு உங்களுக்கு பிளாக் ரைஸில் பண்ணியிருக்கனால அது கொஞ்சம் ஒரு வைலட் கலரில் இருக்குதுங்க. அண்ட் இதே ரெஸ்டாரண்ட்டில் உங்களுக்கு வந்துட்டு இந்தியன் ஃபுட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு டோட்டல் இந்தியன் ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா 175,000, அதாவது 1,75,000 ஒரு டேக்ஸோட சேர்த்துனோன்னா. ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு நம்மளோட இந்தியன் கரன்சியில் வந்து பார்த்தோன்னா ஒரு 900,000 ருபீஸ் பக்கம் வருங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்துட்டு ரைஸு அதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே வந்துட்டு இந்த ரைஸ் ஃப்ளோர் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிஷ்ஷும் வந்துட்டு நான் சாப்பிடல, பட் வந்துட்டு அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டு இந்த டிஷ்ஷு தான் வந்து சாப்பிட்டாங்க. நம்ம வந்துட்டு இந்தோனேஷியன் ஸ்டைல் குசின் தான் வந்து சாப்பிட்டாங்க. பட் இதுலேயுமே அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கே டுக்காட் கெப்பங் வாட்டர் ஃபாலுக்கு வந்து வந்தாச்சு. அது ஆக்சுவலி வந்துட்டு கெப்பங் கிடையாது, செப்பங் வாட்டர் ஃபால். ஆமாம், டுக்காட் செப்பங் வாட்டர் ஃபால். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் வந்து உள்ளே நடக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வந்து கீழே போயிட்டுருக்குறோங்க. ஸோ ஒரு ட்ரெக் மாதிரி தான் அது. ஆக்சுவலி கீழே இறங்குறது வந்து ஈஸியாக இறங்கிடலாம், பட் ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நம்ம உள்ளே போயிட்டு வாட்டர் ஃபால் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த வாட்டர் ஃபாலுக்கு வந்தாச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவ்வளோ தூரம் நம்ம வந்து கீழே இறங்கி வந்ததுக்கு வர்த்து தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க ஆக்சுவலி. ஏன்னா அது ஆக்சுவலி வந்துட்டு கேவ் வாட்டர் ஃபாலுங்க. ஸோ அப்படியே அந்த கேனோப்பி ஸ்டைலில் வந்துட்டு சன்லைட் வந்து உள்ளே வரும். நம்ம இன்னும் ஆக்சுவலி உள்ளே போகணும். ஸோ உள்ளே போய் உங்களுக்கு வந்து காமிக்கிறாங்க. உங்களுக்கு கீழே வந்து அப்படியே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஃபாரஸ்ட்டில் கவராக இருக்குது. அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா வந்துட்டு அது இந்த வாட்டரோடைய குவாலிட்டி தான். ஸோ அவ்வளோ கிளியராக இருக்குதுங்க வாட்டரோடைய குவாலிட்டி. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இது வந்து குளிக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து க்ரௌடும் வந்து உங்களுக்கு அவ்வளோவா இல்லை இந்த வாட்டர் ஃபாலுக்கு. ஏன்னா இது ஆக்சுவலி கொஞ்சம் தூரம். நம்ம வந்துட்டு மற்ற வாட்டர் ஃபால்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு 2 ஹவர்ஸ் பக்கம் வந்துட்டு ட்ராவல் பண்ணி வரணும். பட் டெஃபினட்டாக அது வர்த் இட் தாங்க.
ஆக்சுவலி வேறு லெவலில் இருக்குங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஆல்சோ ஒரு டிப்பு வந்து எடுக்க போகிறேன் நான். ஸோ இந்த இது ஆக்சுவலி வந்துட்டு க்ரௌடும் வந்துட்டு சுத்தமாக இல்லை. நம்ம வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குங்க க்ரௌடு. ஸோ டெஃபினட்டாக வந்து மற்ற வாட்டர் ஃபால் போகிறதுக்கு பதிலாக இங்கே டுக்காட் கேப்பங்க வாட்டர் ஃபால் வரது வந்து ஒரு பெஸ்ட் வாட்டர் ஃபால் தான். ஸோ இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் தான் சொல்லுவேன் நான். ஸோ ஒரு வழியாக குளியல் வந்து போட்டாச்சு அண்ட் செம்மையாச்சுங்க. டெஃபினட்டாக வந்துட்டு ஒர்த் இட் தான். பட் இப்போ என்ன பிரச்சனைனா வந்துட்டு மறுபடியும் ஒரு 1 கிலோமீட்டர் மேலே வந்துட்டு ஏறி போகணும். ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு இது. பட் ஸ்டில் இந்த வாட்டர் ஃபாலுக்கு இவ்வளோ கீழே இறங்கி வந்து மறுபடியும் மேலே ஏறி போகிறது டெஃபினட்டாக அது ஒர்த் இட் தாங்க. ஸோ நடந்து போகிறதே ஆக்சுவலி வந்துட்டு தண்ணியில் தான் வந்து நடந்து போகணும் கொஞ்சம் தூரத்துக்கு. இந்த மாதிரி வந்துட்டு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் அளவுக்கு வந்து தண்ணி போகும். ஸோ எஸ், இந்த கேவும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப சீனிக்காக இருக்குது. ஃபோட்டோகிராஃபில் எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் வந்து நம்மளுடைய ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் தான் கீழே இருக்கிறோம். ஸோ இங்கே உங்களுக்கு வந்துட்டு பஃபே டின்னர் இருக்குது. பட் இது வந்து உங்களுக்கு இந்தோனேஷியன் குசினில் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து சைடில் இந்த டெசர்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நான் ஆக்சுவலி வந்துட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணேன் நான். பட் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு இந்தோனேஷியன் குசின் வந்துட்டு சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் அலக்கட்டி வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே வந்துட்டு நிறைய வந்து வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நல்லாயிருக்கு. பட் ஸ்டில் நாங்கள் கொஞ்சம் செலக்டிவாக சூஸியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்ட்டு நாங்கள் அலக்கட்டி மெனு வந்து சூஸ் பண்ணிட்டோங்க. பட் ஸ்டில் உங்களுக்கு இந்த இந்தோனேஷியன் குசினுடைய அந்த இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எங்கே போனாலுமே வந்து வச்சுருக்குறாங்க. அது எங்கே போனாலுமே வந்து இந்த இந்தோனேஷியன் குசினில் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆல்சோ அந்த சாட்டி ரோலுமே இருக்குது. அண்ட் இவங்களுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் வந்து இங்கே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நம்ம ஊர் அந்த கோயிலெல்லாம் பார்க்குற டான்ஸு இவங்களுடைய டான்ஸும் வந்து கொஞ்சம் சிமிலராக தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே ஆல்மோஸ்ட் 85 to 90% பாப்புலேஷன் வந்துட்டு ஹிந்துசம் தாங்க. அண்ட் எல்லோரும் உள்ளே தான் உட்காந்துட்ருக்குறாங்க. ஸோ நம்மளும் உள்ளே போகலாங்க. ஸோ குட் மார்னிங் கைஸ். இன்றைக்கி வந்துட்டு டே 4 இங்கே பாலியில். அண்ட் இப்போ நம்ம வந்துட்டு சும்மா ஒரு மார்னிங் வாக் வந்து போகலான்ட்டு இப்போ எந்திச்சு வந்திருக்கிறோம். அண்ட் ஆல்சோ இன்றைக்கி நம்ம இந்த ஹோட்டலில் வெக்கேட் பண்ணுறாங்க. இங்கே வெக்கேட் பண்ணிவிட்டு நான் முன்னாடியே ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் அன்வயா பீச் ரெசார்ட்டுன்ற அந்த கோஸ்டல் சைடு சைடுக்கு நம்ம வந்துட்டு போக போகிறோம். ஸோ அங்கே நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு 3 days வந்து ஸ்டே பண்ண போகிறாங்க. அண்ட் அங்கே போயிட்டு இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸு வாட்டர் கேம்ஸ் அதெல்லாமே வந்துட்டு இன்னும் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்துட்டு அங்கே போய் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்குடைய ஐட்னரியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபுல்லாக டெம்பிள்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்து வெக்கேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிடலாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு இங்கே இந்த செரி ஸ்ப்ரிங்ஸ் ரெசார்ட் ஸ்பா வந்து உங்களுக்கு பெருசாக எதுவுமே வந்து சுற்றி காமிக்கல நான். ஸோ எப்படி இருக்குன்றத சும்மா அந்த ஒரு மார்னிங் வாக் போகும்போதே வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. ஸோ இந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரிவர் சைட்லேயே இருக்குது. இங்கே ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் ஆயுங் ரிவர் அப்படின்னு ஒரு ரிவர் வந்துட்டு ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் நம்ம வந்துட்டு கீழே இறங்கி போகலாம். அங்கே ஒரு குட்டி பூல் மாதிரியும் இருக்குதுங்க, அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த பூல் வந்து ஆக்சுவலி நார்மலாக நம்ம பாத் பண்ணுற அந்த ஸ்விம்மிங் பூல் வந்து கிடையாது. இது ஆக்சுவலி ஒரு ஸ்பிரிச்சுவல் பூல் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதில் டிப் எடுத்தால் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹோலியாகவும் சேக்ரடாகவும் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அந்த குட்டி பூல் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த பூல் தான் இது. ஸோ இப்போ க்ளீனிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போய் காமிக்கிறேன். ஸோ இது ஐயோங் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ராஃப்டிங் பண்ணோம்ல, ஸோ அதே ரிவர் தான் அப்படியே வந்து ஃப்ளோ ஆகி இங்கே வரைக்கும் வருதுங்க. அண்ட் ஆல்சோ இங்கே ஸ்பாவும் இருக்குது. பட் நான் எதுவும் பெருசாக வந்து போகலை. ஸோ அந்த என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்றது ரூம்லேயே உங்களுக்கு வந்து டோட்டலாக அந்த லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் மேலே ஆக்சுவலி வந்துட்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அண்ட் இங்கே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் லைட் டின்னருக்கு வந்துட்டு தனியாக ஒரு ஸ்பேஸே வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ ஹனிமூனுக்கு வந்திருக்க அந்த கப்புள்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த மாதிரி கேண்டில் லைட் டின்னருக்கு வந்து உட்காந்து அந்த சாப்பிட்லாங்க. அண்ட் ரெஸ்டாரண்ட் வந்து ஆக்சுவலி இங்கே ரைட் சைடில் இருக்குது. நம்ம எப்போவுமே வந்துட்டு நைட் வந்து ரெஸ்டாரண்ட்டில் இங்கே தான் வந்து சாப்பிட்டுருக்குறாங்க. ஸோ ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வெளியிலையுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த சிட்டிங் ஏரியா இருக்குது. ஸோ நம்ம அந்த லெஃப்ட் சைடில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குதுங்க. ஸோ ஆக்சுவலி அவங்களுக்கு அந்த சைடில் போய் வந்து காமிக்கிறோம் பாருங்கள். நம்ம மார்னிங் கூட நின்று பேசுகிறது அது எல்லாமே வந்துட்டு போன வீடியோலையுமே வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் காமிச்சிருப்பேன் நான்.
ஸோ இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது அண்ட் ஆல்சோ அந்த சைட்லேயுமே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குதுங்க. அண்ட் நம்ம ஆக்சுவலி வந்துட்டு கீழே இறங்கி போனால் தான் அந்த ரிவர் சைடுக்கு வந்து போக முடியும். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன்ல, அந்த ஏரியா தாங்க. ஸோ இப்போ நம்ம ஹோட்டல் லாபியில் தான் வந்து உட்காந்துட்ருக்குறோம். ஸோ நம்ம எல்லாமே வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம டாட்டா பாபாய் இந்த ஹோட்டலுக்கு சொல்லிட்டு கிளம்பிடலாங்க. இப்போ இங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உளுந்தானு பெராட்டன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஆக்சுவலி வந்துட்டு நிறைய ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கான ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஸ்பீட் போட்டுமே வந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சால் நம்ம வந்து போகலாம். ஸோ இவங்ககிட்ட கேட்டும்போது அந்த லோக்கல் கைட்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்துட்டு ஒரு காட் வந்து வர்ஷிப் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்துட்டு எலிமெண்ட்ஸை தான் வந்து வர்ஷிப் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் எப்படி இருக்குன்றதை நம்ம உள்ளே வந்து போய் பார்ப்போங்க. Damn, what a hell of a view. I feel good, you look great, I like you, I can't wait. A first time, a first date, you're so fine, I'm so late. You sip wine, I drink straight, don't waste time to my place. I feel my heart erase, so catch me if I fall. I'm loving your vibe, always have your back. We like all the same tracks, listen all night in the sheets all black. Said I'm falling fast, don't remember life before you, that's fact. I feel good, you look great, I like you, I can't wait. A first time, a first date, you're so fine, I'm so late. You sip wine, I drink straight, don't waste time to my place. I feel my heart erase, so catch me if I fall. வெயில் வந்துட்டு ரொம்ப ஓவராக இருக்குது. ஆக்சுவலி வந்துட்டு இது ரெய்னி சீசனுக்கு இப்போ அக்டோபரில், பட் வந்துட்டு ரெயின் வந்து சுத்தமாக இல்லைன்னாங்க. ஸோ அந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. மேபி இன்னும் ஒரு 1 மந்தில் தான் வரும்னு நினைக்கிறோம். பட் வெயில் வந்துட்டு மண்டையை பொழக்குதுங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு டெம்பிளுக்கு வந்து போகலாங்க. ஸோ இங்கே இந்த ஸ்கல்ப்சர்ஸு அதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஆக்சுவலி உள்ளேயும் நம்ம வந்துட்டு பார்த்தோம் என்னெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்றது, வர்ஷிப்பும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் போய் லஞ்ச் சாப்பிட்டுட்டு கிளம்பலாங்க. அண்ட் நிறைய இடத்துல இங்கே பாலி ஐலாண்டில் வந்து இந்த ஃபோக்ஸ் வாகன் அந்த விண்டேஜ் கார் நான் வந்து பார்த்தேங்க. ஸோ இது என்ன கார்னு எனக்கு வந்து தெரியல, பட் அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்துட்டு குவர்க்கியாகவும் இருக்குது. ஸோ இது ஆக்சுவலி வந்துட்டு நேம் உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கு வந்துட்டு பக்கு தெரியும் பீட்டில், பட் இது வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அண்ட் நம்மளுடைய ஓஜி ஸ்விஃப்ட்டு ஸோ இன்னும் நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவை விடவே வந்துட்டு இங்கே கார்ஸ் எல்லாம் வந்துட்டு பழைய காராக இருந்தாலுமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டொயாட்டா எஸ்யூவி வந்து நிற்கிது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ எல்லாமே வந்து கன் கண்டிஷனில் வச்சுருக்குறாங்க, என்ன ஒரு பழைய வண்டியாக இருந்தாலுமே. அண்ட் ஆல்சோ இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயோடைய இந்த ஸ்டார் கேசர் எம்பிவி தான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்துட்டு எர்டிகா அப்புறம் இந்த கேரன்ஸு அந்த மாதிரியோட ரைவலுக்கு வந்துட்டு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஆக்சுவலி வந்து டொயாட்டா, ஹோண்டா, சுசுகியோடைய சாம்ராஜ்யம் தான். ஹுண்டாய் கொஞ்சம் இருக்குது, பட் மெயினாக வந்துட்டு டொயாட்டா தாங்க ஏகப்பட்ட வெஹிக்கிள் இருக்குதுங்க.
ஸோ இங்கே போகிற வழியில் வந்துட்டு ஸ்ட்ராபெரி வாங்கலான்ட்டு வந்து அப்பா வந்து நிறுத்தியிருக்கிறாரு. ஸோ அங்கே பின்னாடி இருக்கிற குட்டி கடையில் அந்த ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அப்படியே பின்னாடி பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி இந்த சீனிக்காக தான் இருக்கும். ஸோ நம்ம ஊர் வந்துட்டு ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை அந்த மாதிரி நிறைய ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இருக்குது அந்த ஸ்டெப் பிளான்டேஷனு. பட் இது எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்டெப் ஃபார்மிங்கில் அந்த பேடி ரைஸ் ஃபீல்டு தான் வந்துட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பின்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு இந்த பேடி ரைஸ் ஃபீல்டு அங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு ஃப்ரூட்ஸு அதெல்லாமே வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துட்டு போகணும். ஒரு 2 hours டிரைவுன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த டனல் லாட் அப்படின்னு ஒரு டெம்பிளுக்கு போகணுங்க. ஸோ அங்கேயும் வந்துட்டு இதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த மாதிரி ஒரு டெம்பிள் தான் இருக்கும். ஸோ அதுவே போயிட்டு நல்லா அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அங்கே அந்த டெம்பிள் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்த்துட்டு அண்ட் நெக்ஸ்ட்டு ஸ்டாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் தாங்க. ஸோ நம்ம ஹோட்டல் வந்து செரி ஸ்ப்ரிங்ஸ் வந்துட்டு வெக்கேட் பண்ணியாச்சு. அண்ட் நம்ம வந்துட்டு அன்வயா பீச் ரெசார்ட் அப்படின்னு போக போகிறோம். ஸோ அது வந்து அந்த பிளேஸ் பேர் வந்துட்டு குட்டா ஆக்சுவலி. ஸோ குட்டா வந்துட்டு பாலியோடைய டவுன் சவுத்தில் இருக்குது. அந்த டவுன் சவுத்துக்கு தான் நம்ம வந்து போக போகிறாங்க. ஸோ அதை வந்துட்டு போய் ரீச் ஆகிறதுக்கே வந்துட்டு ஒரு 6:30, 7 o'clock அந்த மாதிரி ஆயிரும். இப்போ கரண்ட்டாக டைம் வந்து 2 o'clockங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு டனல் அவுட் போயிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பீச் ரெசார்ட்டில் போய் செக்இன் பண்ணிவிட்டு நாளைக்கெல்லாம் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு போகலாங்க. ஆல்சோ இங்கே பின்னாடி வண்டி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே ஆக்சுவலி வந்துட்டு சூப்பர் பைக்ஸ் வந்து நிறையா இருக்குது. பட் சூப்பர் கார்ஸ் வந்து அவ்வளோ இல்லை. மெயினாக வந்துட்டு உங்களுக்கு ஹோண்டா, கவாசக்கி, யமஹா பைக்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குங்க. இன்ஃபேக்ட் ஒரு CBR 1000 RRவே வந்துட்டு பார்த்தேன் நான். அதுவே வந்துட்டு மவுண்ட் பட்டர் கிட்ட வந்துட்டு பார்க் பண்ணி வச்சுருந்தாங்க சர்வசாதாரணமாக. அண்ட் நிறைய வந்துட்டு கவாசக்கி பைக்ஸும் இருக்குதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், சூப்பர் பைக்ஸ்லாம் நிறைய நிறுத்தி வச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குதுங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்துருப்போம்ல, ஆக்சுவலி இங்கேயுமே வந்து சூப்பர் பைக் கல்ச்சர் வந்துட்டு ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து நிறைய வந்து பார்த்தோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா, ஒரு யமஹா அண்ட் கவாசக்கி இருக்குது. ஸோ நிறைய வந்துட்டு ஜாப்பனீஸ் சூப்பர் பைக்ஸ் தான் அவங்க இங்கே நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் நான். அண்ட் இவங்க தான் வந்துட்டு அந்த சூப்பர் பைக்கர்ஸ். ஸோ ஹாய் சொல்லுங்க. ஹாய், தேங்க்யூ. யா தேங்க்யூ, ஹேவிங் அ கிரேட் டைம். அண்ட் இப்போ இங்கே டனல் லாட்டுக்கு வந்து வந்தாச்சு. அண்ட் இது ஆக்சுவலி வந்துட்டு இந்த டெம்பிள் வந்து சீஷோர் டெம்பிள். ஸோ நம்ம பார்த்த அந்த ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு டெம்பிள் வந்து லேக்கில் இந்த டெம்பிள். ஆனால் இது வந்து கோஸ்டல் சீஷோர். ஸோ உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பீச் வந்து தெரியும். அண்ட் டெம்பிள் வந்துட்டு அங்கே அந்த கார்னரில் இருக்குது. ஸோ நம்ம அங்கே வந்துட்டு போய் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடம் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. இன்ஃபேக்ட் இங்கே நின்றுட்டு நாங்கள் நிறைய வந்துட்டு ஃபோட்டோஸ் வந்து கிளிக் பண்ணோம். பட் அங்கே உள்ளே வந்துட்டு அங்கே ஓப்பனாக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஸோ ஓப்பனாக இருந்ததுன்னா நம்ம போவோம். இல்லைன்னா ஆக்சுவலி வந்துட்டு இங்கே என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வந்துட்டு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நம்ம அந்த சைடு வந்து போகலாங்க. ஸோ அந்த சைட்லேருந்தும் நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுக்கலாம். ஸோ இப்போ ஈவினிங் வந்துட்டு ஒரு 4 o'clock ஆயிடுச்சு. நல்லா வந்து சன்செட் ஆகிற டைமுங்க. வெயில் வந்து தப்பிச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா வந்துட்டு வெயில் இப்போ போயிடுச்சு, சுத்தமாக அந்த வெயிலே இல்லைங்க. நல்ல கிளைமேட் வந்துட்டு வார்மாக சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒரு மத்தியானத்தில் அந்த டெம்பிளெல்லாம் இருக்கும்போது நிற்கவே முடியலைங்க, அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. ஸோ டெஃபினட்டாக இங்கே வரீங்கன்னா வந்துட்டு சன்ஸ்க்ரீன் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவைப்படுங்க. எனக்கு வந்துட்டு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. பட் என்னுடைய தம்பிக்கெலாம் வந்துட்டு இந்த ரேஷஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த வெயிலில் வந்து வருங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சைடில் வந்துட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அந்த சைடில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த சைடுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கேயுமே வந்துட்டு அந்த ஃபோட்டோ எடுக்கிற ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கேயும் போயிட்டு 2-3 ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்துட்டு நம்ம ரூம் தான். ஸோ அங்கே போய் நம்ம வந்து செக்இன் பண்ணணும். ஸோ இங்கே கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கிறது வந்து இந்த சன்செட் டைமில் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு இன்ஸ்டாகிராம் போஸ்டெல்லாம் வந்து போடுறதுக்கு கண்டிப்பாக இங்கே ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இந்த சைடு வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு போக முடியும்னு பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போங்க போகிறதுக்கு. ஸோ இங்கே ஆக்சுவலி வந்துட்டு கீழே இறங்கி வந்து போகலாம். பட் வந்து க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுருக்குறாங்க.
பட் ஸ்டில் இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றத. ஆக்சுவலி இதோட நிறைய வியூஸ் வந்து இந்த பெனிடா ஐலாண்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம வந்துட்டு போய் பார்ப்போம். அது வந்துட்டு டே ஆஃப்டர் டுமாரோ 2 நாள் கழிச்சு நம்ம வந்து போகிறாங்க. ஸோ அங்கே இன்னும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். பட் இந்த வாட்டர் குவாலிட்டி வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இன்ஃபேக்ட் நம்ம இதுலலாம் பார்த்தீங்கன்னா கோவாலெல்லாம் அந்த வாட்டர் குவாலிட்டி வந்து அவ்வளோ இருக்காது, ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்ஃபேக்ட் வந்துட்டு கவர்மெண்ட்டே வந்து அங்கே குளிக்கிறது வந்துட்டு நாட் அட்வைசபிள்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோ மோசமாக இருக்குதுங்க. பட் இங்கே வந்துட்டு வாட்டர் குவாலிட்டி வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஆக்சுவலி கீழே வந்துட்டு அலோவ் பண்ணல, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா வேறு லெவலாக இருந்திருக்குங்க உள்ளே போய் நிற்கிறதுக்கெல்லாம். பட் ஸ்டில் இதுவே வந்துட்டு ஃபோட்டோஜெனிக்காக இருக்குங்க அந்த ஸ்பாட்டு, நல்லா இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வண்டியில் போய் ஏறிட்டு நம்ம வந்துட்டு ஹோட்டல் தான் வந்து போகிறோம். அண்ட் போகிற வழியில் நிறைய அந்த ஷாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வந்துட்டு ஷாப்பில் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு போகலாங்க. பட் நம்ம ஊர்லேயே நிறைய இருக்குது. பட் ஸ்டில் இங்கே ஹேண்டிகிராஃப்ட்ஸு, அந்த ஹேண்ட்பேக்கு, அந்த எப்படி சொல்கிறது, அந்த வுட் ஒர்க் பண்ண அந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப சீப்பான ரேட்ஸ்லேயே இருக்குது. ஸோ அதுவும் ஏதாச்சும் நல்லா இருந்துச்சா நம்ம வந்துட்டு பார்ப்போம். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கலாங்க. ஸோ இங்கே வெளியிலேயே வந்து இந்த ஷாப்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. மெயினாக வந்து இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்துட்டு இந்த ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டமு, ஹேண்ட்பேக்கு, இந்த வுட்டன் மெட்டீரியல்ஸ், அது எல்லாமே வந்துட்டு ஏகப்பட்டது இருக்குது ஷாப்பில். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்துட்டு நம்மளுடைய அப்பா அம்மா தம்பி எல்லாம் வந்து காருக்கு முன்னாடியே வந்து போயிட்டாங்க. ஸோ நீயும் சீக்கிரம் வா, நீ வந்து வீடியோ எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இங்கே நம்ம எதுவுமே வந்து ஷாப்பிங் பண்ணலைங்க. ஆல்சோ வந்துட்டு அங்கே குட்டான்ற அந்த மெயின் ஏரியா இருக்குல்ல, சிட்டிலே போயிட்டு நம்ம நிறைய வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பட் இங்கெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஹேண்ட் பேக்ஸ் ஆகட்டும் சரி, இந்த கிளாத் பேக்கு அண்ட் ட்ரெஸ் ஓகே விட்டுருங்க. பட் நிறைய அந்த வுட்டு, அந்த ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்லாம் நிறையா இருக்குதுங்க இங்கே. இப்போ வந்துட்டு இங்கே பீச் ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. அன்வயா பீச் ரெசார்ட் இங்கே பாலியில். அண்ட் இது வந்துட்டு ஆக்சுவலி ஏர்போர்ட்லேருந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு கிட்ட தாங்க இருக்குது. இது ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான் ஏர்போர்ட்லேருந்து. ஆனால் டிராஃபிக் வந்துட்டு அவ்வளோ அதிகங்க. இன்ஃபேக்ட் இந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. இங்கே சிட்டிக்குள்ளே வந்தாச்சு ஆக்சுவலி. ஸோ இவ்வளோ நாள் நம்ம இருந்தது வந்துட்டு ஃபுல்லாக அந்த வில்லேஜ் சைடில் இருந்தோம். பட் இப்போ நம்ம வந்துட்டு சிட்டிக்குள்ளே வந்துட்டனால வந்துட்டு ரொம்ப வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம செக்இன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ரூம் எல்லாம் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அண்ட் இந்த ரெசார்ட் ஆக்சுவலி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க இந்த ஆம்பியன்ஸ் இது. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பின்னாடி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த லைட்டிங்லாம் வந்துட்டு டிம் லைட்டில் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்துட்டு டே டைமில் பார்த்தோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பட் நைட் டைமில் இந்த லைட்டிங்கோட பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஸோ அங்கே ஃபர்ஸ்ட் வந்து ரிசப்ஷனுக்கு போயிட்டு நம்ம ரூம் கீஸை வாங்கிட்டு நம்ம ரூமில் வந்து செக்இன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஏதாவது டின்னர் சாப்பிட்றதுக்கு வெளியே போகலாங்க. நம்ம இது ரோட் சைடில் இருக்க அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லலாம் அந்த மாதிரி கொஞ்சம் போய் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுவோம். ஸோ இங்கே நம்ம வந்துட்டு ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. ஸோ லாபியே வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நல்லா இருக்கு ஆம்பியன்ஸு. பட் ஸ்டில் ரிவ்யூ எப்படி இருக்குன்றது நான் வந்துட்டு போக போக வந்து சொல்கிறேன் நான். ஸோ இன்ஃபேக்ட் நம்ம முதல்ல ஸ்டே பண்ண ஹோட்டலோட இது ஆக்சுவலி வந்து ஒரு பெரிய சைஸ் ஹோட்டல் இது. அண்ட் பீச் ஃப்ரண்ட்டும் இருக்குங்க. ஸோ இது வந்து பீச் சைடில் இருக்கிற ஒரு ஹோட்டல் இது. ஸோ இது வந்துட்டு எல்லாம் வந்து செக்இன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு ரூம் போகலாம். ஸோ செக்இன் பண்ணியாச்சு, இங்கே ரூமுக்கு வந்துட்டோம். அண்ட் இப்போ நம்ம எல்லாம் ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெளியே போய் நம்ம வந்துட்டு சாப்பிட்லாங்க. நாளைக்கு நான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் வந்து நான் இங்கே ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு இங்கே எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து வெளியே போயிட்டு இன்னும் நிறைய இந்த ரெஸ்டாரண்ட்ஸு, இந்த குட்டி குட்டி கடையெல்லாம் இருந்துச்சு, நம்ம வரும்போது நிறைய பார்த்தேன் நான். ஸோ அங்கெல்லாம் நான் உங்களுக்கு போயிட்டு வந்து எப்படி இருக்குது, என்ன ஃபுட்டே வந்து கிடைக்குது அதெல்லாம் வந்துட்டு பார்ப்போங்க. இன்ஃபேக்ட் இந்தியன் ரெஸ்டாரண்ட் கூட நான் வந்துட்டு நிறைய வந்து பார்த்தேன் நான். ஸோ இந்தியன் குசின் வந்துட்டு நான் அவ்வளோவா ட்ரை பண்ண மாட்டேன். ஏன்னா இங்கே வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த பாலினீஸ் ஃபுட் தான் எனக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதுவும் நம்ம வந்துட்டு பார்ப்போங்க, எந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் வந்து சாப்பிட்லான்றது அங்கே போய் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகி ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் டிராஃபிக்குன்னு சொன்னேன்ல, இதுதான் நான் ஆக்சுவலி டிராஃபிக்கு சொன்னேன். நான் நம்ம ஊரோட ரொம்ப மோசமாக இருக்குங்க. இன்ஃபேக்ட் டிராஃபிக் வந்துட்டு எப்படி நிற்கிது பாருங்கள். 1 கிலோமீட்டர் வந்து தாண்டி போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு 1 ஹவருக்கு மேலே ஆகுது. அண்ட் ஆல்சோ வந்து பின்னாடி இருக்கிற அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்துட்டு அம்மா அப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்தியன் குசின் வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு வேறு ஏதாவது அந்த ஸ்ட்ரீட் ஃபுட், அந்த பால்னீஸ் ஃபுட் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது நான் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். பட் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இந்தியன் குசின் வந்து இங்கே குட்டால நிறையா இருக்குதுங்க. ஸோ இங்கே இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்துட்டு இந்தியன் குசின் தான் இது. பட் நம்ம வந்துட்டு இந்தியன் குசின் வந்து ட்ரை பண்ண வேண்டாம், நம்ம வந்துட்டு பாலி குசின் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டு நான் வேறு ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் வந்து போய் பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க எப்படி இருக்குன்றத. ஸோ ஸ்ட்ரீட்ஸில் வந்து ஆக்சுவலி நிறைய வந்துட்டு இந்த ஷாப்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து மசாஜ் அதெல்லாமே இருக்குது. பட் வந்துட்டு ஏதாவது அந்த திங்ஸ் வாங்குறதுக்குன்னு நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான் ஏதாவது கிடைக்குமான்றதை. ஏன்னா டனல் அவுட்டில் வந்துட்டு ஆக்சுவலி நான் வந்து பெருசாக திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கலை. நான் டைம் ஆகிடுச்சு கிளம்பல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. பட் ஸ்டில் இங்கே ஏதாவது வந்து கிடைக்குதான்றதை நம்ம வந்து பார்க்கலாங்க. ஹாய் யோ motherfucker. Vale. Vite. Check. Thank you. Have fun. Hi. ஸோ ஆக்சுவலி இங்கே வந்துட்டு இந்த டாட்டூ பார்லர், மசாஜ் அது எல்லாமே நிறைய இருக்குது. நைட் டைம்லேயும் வந்துட்டு நிறைய இருக்குங்க. பட் நம்ம வந்துட்டு டின்னர் தான் வந்து சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது இருக்கான்னு பண்ணுவோம். இல்லைன்னா அப்படியே நம்ம வந்துட்டு ரூமுக்கு வந்து திரும்பி போயிடும் நாங்கள். ஸோ அங்கே நைட் டைமில் வந்துட்டு நிறைய பேர் அதை வந்து பார்த்தோம். ஆக்சுவலி வந்துட்டு கேமராவில் வந்து ஹாய் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி தான் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு இங்கே ஸ்ட்ரீட்லலாம் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மெயின் வந்து குட்டா ஏரியாவில் வந்து அந்த பீச் சைடுன்னு சொல்லலாம். ஸோ அங்கே தான் வந்துட்டு நம்ம இருக்கிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது டின்னர் வந்து எங்கேயாவது சாப்பிட முடியுமான்னு வந்து பார்ப்போங்க. ஸோ அது முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ரூமுக்கு வந்து போகலாம். ஆல்சோ ஷாப்பிங் ஏதாவது பண்ணுறதுனா ஒன்றும் பண்ணலாங்க. ஸோ இங்கே ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்துட்டு சீ ஃபுட், அப்புறம் வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரிலாம் இருக்குது. அந்த சாட்டி ரோல் அந்த மாதிரிலாம் வந்து அந்த மெனுவில் போட்டிருந்தாங்க. ஸோ சாட்டி ரோல் வந்து பாலியோடைய அந்த ஃபேமஸ் இதுங்க. ஸோ அந்த சாட்டி ரோல் வந்து எப்படி இருக்குன்றது நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அண்ட் மற்ற அந்த ரோல்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு சாப்பிட்லாங்க. ஸோ இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம பிடிச்சது அதனால இங்கே வந்துட்டு வேறு எதாவது ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகலைன்னா வெளியில் போய் இன்னும் நம்ம வந்து சாப்பிட்லாங்க. ஸோ எஸ், வாங்க உள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்துட்டு ப்ரான் அண்ட் டக் ரோல் வந்து வந்துருச்சு. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு இது கம்மி தான், நான் எவ்வளோவே வந்து சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறேன் நான். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னும் தேவைன்னா நம்ம வேறு ரெஸ்டாரண்ட்டில் வந்து போய் பார்ப்போங்க. இல்லைன்னா இதுவே ஓகே தானுங்க எனக்கு. ஸோ அங்கே டின்னர் வந்து சாப்பிட்டாச்சு. நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்துட்டு டுவர்ட்ஸ் ஹோட்டல் பார்த்து தான் நான் வந்து நடந்து போயிட்டுருக்கிறேன் நான். ஸோ அங்கே அந்த போகிற வழியில் ஒரு மால் வந்து பார்த்தேன்னு சொன்னேன் நான். ஸோ அந்த மால் வந்துட்டு உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஆனால் அங்கேயே ஏதாச்சும் வந்து ஃபுட்டு கிடச்சுன்னா சாப்பிட்லாங்க. இல்லைன்னா அப்படியே நம்ம வந்துட்டு ரூமுக்கு வந்து கிளம்பி போயிடலாங்க. ஸோ இதுதான் அந்த மால். ஆக்சுவலி பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மால்குள்ளே போய் என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது, என்ன ஃபுட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அதெல்லாமே நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாலுக்கு ஒட்டின மாதிரியே இங்கே உள்ளே வந்து பீச் இருக்குது. ஸோ நம்ம உள்ளே அங்கே இறங்கி போக முடியுமான்றது தெரியல. நம்ம வந்துட்டு உள்ளே அங்கே இறங்கி போக முடியும்னா நம்ம வந்து போய் பார்ப்போம். இல்லைன்னா அப்படியே நம்ம வந்துட்டு ரூமுக்கு நடந்து போகலாங்க. இது ஆக்சுவலி நான் சொன்ன இந்த டிஸ்கவரி மால், இந்த மாலுடைய பேர். ஸோ ஆக்சுவலி என்ன கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாலுக்குள்ளே இங்கேயே வந்து சாப்பிட்ருக்கலாமான்னு தோணுது. அங்கே போய் சாப்பிட்டதை விட்டுட்டேன். ஏன்னா இங்கேயே அவங்களுக்கு வந்து இந்த பார் அண்ட் கிரில் எல்லாம் இருக்குது. அண்ட் இங்கேயே வந்துட்டு இந்த பீச் ஷோர் ஓட்டின மாதிரியே வந்துட்டு நிறைய அந்த ஷாப்ஸ் எல்லாம் வந்து போட்டுச்சிருக்கிறாங்க. ஸோ விடுங்க, நம்ம வந்துட்டு நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போங்க எப்படி இருக்குன்றத. நான் ஒரு ஷேக் வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான். ரொம்ப சீப் தான் ஆக்சுவலி. ஒரு ஷேக்கே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வந்து 20,000 தான். ஸோ 20,000 இந்தோனேஷியன் ரூபாயில் பார்த்தோம்னா வந்துட்டு நம்ம கரன்சிக்கு ஜஸ்ட்டு ஒரு 85 or 90 rupees தான் வரும். ஸோ மில்க் ஷேக் வந்து வாங்கியாச்சு. நான் அப்படியே வந்துட்டு பீச் வரமாக வந்து உட்காந்து குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்துட்டு ஃபோட்டோவில் எடுத்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே போகலாங்க.
அண்ட் இப்போ மணி வந்து 10 மணி ஆச்சுங்க. இப்போ 10 o'clock நைட்டு. ஆனாலும் டிராஃபிக் வந்து தீர்ந்த மாதிரி கிடையாதுங்க. ஃபுல்லாக லைன் நின்றுட்டே தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இவ்வளோ டிராஃபிக்கு 10 மணிக்கும் வந்து எப்படி இருக்குன்னு சத்தியமாக தெரியல. நான் வந்துட்டு ஹோட்டல் வரும்போது ஒரு 5:30 6 இருக்கும். ஸோ அப்போவும் செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைன் நின்றுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ டிராஃபிக்கை விட வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த டிராஃபிக் ஜாம் வந்துட்டு ரொம்ப நேரமாகவே இருக்குது. அன்னைக்கு கேட்ட போது என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு இது ஆக்சுவலி யூஸ்வல்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிட்டியில் வந்துட்டு பாலியில் இருந்து ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ நாளைக்கு வந்துட்டு இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் வந்து பண்ண போகிறோம். இந்த பேராசைலிங்கு, ஜெட்ஸ்கீயிங்கு அண்ட் ஆல்சோ அண்டர் வாட்டர் சீ வாக்கு, டைவிங் அதெல்லாம் வந்து பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு 2 days ஃபுல்லாமே வந்து பீச் சைடில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸாக நம்ம வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ எஸ், நிறைய வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வந்து வரப்போகுது. There was once a day that I would pray for you. I'd go and misbehave just so you'd notice too. Sneaking looks up and down from across the room. And damn, what a hell of a view. I feel good, you look great, I like you, I can't wait. A first time, a first date. You're so fine, I'm so late. You sip wine, I drink straight. Don't waste time to my place. I feel my heart erase. So catch me if I fall. ஸோ இங்கே வந்தாச்சுங்க ஃபைனலாக ஹோட்டலுக்கு. அண்ட் ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹோட்டல்ஸு, பாரு அது எல்லாமே தான் இருக்குது. பட் என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு நான் ஒரு டீ டோட்டலரு. நான் வந்துட்டு எந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக் எதுவுமே வந்து பண்ண மாட்டேன் நான். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி இந்த டைமில் வந்துட்டு ஃபுல்லாமே வந்துட்டு எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே வந்து பாரு அதுதான் வந்துட்டு ஓப்பனாக இருக்குது. ஸோ எனக்குலாம் அது சத்தியமாக செட் ஆகுது. இன்ஃபேக்ட் வந்துட்டு அந்த ஸ்மோக்குடைய அந்த ஸ்மெல்லே வந்து எனக்கு ஆகாதுங்க. அவ்வளோ இது அலர்ஜிக்காக இருக்கும். பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு எப்படி தான் இருக்குன்றதை நம்ம வந்துட்டு வெளியே போய் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. அண்ட் மோரோவர் வந்துட்டு நல்ல ஃபுட்டு வந்து சாப்பிட்டாச்சு. ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு சாக்லேட் மில்க் ஷேக்குன்னு வந்து குடித்தேன் அந்த பீச் ஃப்ரண்ட்டில் போய் வந்து பார்த்துட்டு. ஸோ எஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ரெஸ்ட்டு தான். நம்ம மார்னிங் வந்து நிறைய அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து பண்ணிடலாம்.